தம்பி வந்து கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாப்புல. பார்த்தீங்கன்னா இது வந்து கிழக்கு மேற்கு வால் மிக்சர் பாயிண்ட்டு, ஷவர் பாயிண்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீட்ரு இந்த இடம் தான் வந்து வெஸ்டர்ன். இது அதுக்குண்டான டேப்பு. அடுத்தபடியாக அட்டாச் பாத்ரூம். இதுவும் அது மாதிரி இது வந்து மேற்கு பார்த்த அது இந்த பாத்ரூமு. உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா வால் மிக்சர் பாயிண்ட்டு. இது வந்து ஷவருக்கு வாட்டர் ஹீட்டர் வைக்கிறதுக்கு. லைனை வந்து தப்பாக வச்சுட்டாங்க, அதனால் மாற்றி வைக்க சொல்லியாச்சு. இப்படி தெற்க பார்த்து வெஸ்டர்ன் உண்டான பாயிண்ட்டு, ஹெல்த்து கன்று பாயிண்ட்டு, டேப் பாயிண்ட்டு. இது வந்து வெறும் பெட்ரூம். கிச்சன் பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்து சிங்க் டேப், ஃப்ரெஷ் வாட்ரு அண்ட் வால் மிக்சர். கிச்சனுடைய மேடை. விடிவி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. இது வள்ளல்நாதன் பெயிண்டிங் ஒர்க்கு. இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்காங்க பட்டி பார்த்துக்கிட்டு. இந்த இடம் டைனிங் ஹால். அந்த மூலையில் வாஷ் பேஷன் வருது. பூஜை ரூம் கபோர்டு. பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். வால் மிக்சர் பாயிண்ட்டு, ஷவருக்கு உண்டானது, ரூமுடைய அளவு, வெஸ்டர்ன். அங்கேருந்து 1.25 அடி, பேக்கில் 6. வெஸ்ட் லைனு இந்த ரூமுடைய ஃபஸ்ட்டு காட்டணும் பாருங்கள். அதேமாதிரி சேம் ரூமோட 7x4. 7x4 நம்ம வாஸ்து பிரகாரம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நடந்திருக்கு. வால் மிக்சர், வாட்டர் ஹீட்டர் பாயிண்ட்டு, ஷவரு, இந்த ரூமுடைய வேஸ்ட் ரெயின் வாட்டர் போகிறது. இது வெஸ்டர்னுக்கு உண்டானது. வந்து ஹெல்த்து கண்ணுக்காக. இது நம்ம இப்போ நார்மலாக போடுற 2 டேப் ப்ளஸ் டேங்கோடைய பாயிண்ட். அங்கே அடுத்து கிச்சனை பார்ப்போம். டைனிங் ஹால் வாஷ் பேஷனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்து வச்சுருக்கோம். கிச்சனோட வேஸ்ட் ஃப்ளோர் டேப்பு ப்ளஸ் வேஸ்ட் ஹோஸ் போடுறதுக்காக. இது வந்து இந்த கிச்சன் ஏரியாவோட டோட்டல் தண்ணி வெளியாகிறதுக்கோசரம் இப்போ வாஷ் பண்ணுவாங்க தண்ணி போகிறதுக்கு. ஃப்ரெஷ் வாட்ரு ஆர்ஓவுக்கு மேலே அந்த பாயிண்ட் ஆர்ஓ ஃப்ரெஷ் வாட்ரு. இது வந்து இங்கே சிங்க் பாயிண்ட் வருது. இப்போ கன்சல்ட் பண்ணி இங்கே வச்சுருவோம் நாங்கள். அதை மட்டம் கட்டியாச்சு. லைன் டோர் அடித்து ஹோல்ஸ் பண்ணி ரெடியாக இருக்குது. டோட்டல் பில்டிங் ஷேப். பார்த்தீங்கன்னா மேலே உள்ளது பாத்ரூமோட வேஸ்ட் லைன், கீழே உள்ளது செப்ட் டேங்க் லைன். டோட்டலாக ஒரே நல்ல வேஸ்ட் லைனை அடித்தாச்சு.